ஃபைனலி நம்ம லைவ் ஸ்ட்ரீம் போடுறதுக்காக 50 சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தோம். அதே மாதிரி 50 சப்ஸ்கிரைபரும் வந்துருச்சு. இனிமேல் லைவ் ஸ்ட்ரீம் போட ஆரம்பிச்சிடலாம். லைவ் ஸ்ட்ரீம் போகிறதுக்கு முன்னாடி ஹெட்ஃபோனும் கேமராவும் ஆர்டர் போட்டிருந்தேன். அதுவும் வந்துச்சு. அதோட அன்பாக்சிங் வீடியோ தான் இது. நான் நினச்சதோட ஹெட்ஃபோன் வந்து வேறு லெவலில் இருந்துச்சுங்க. கூட எல்லா ஸ்மால் ஆக்சசரிஸும் கொடுத்துருந்தாங்க. எதுவுமே தனியாக வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாமே இவங்களே கொடுத்துருக்காங்க. இது மட்டும் கிடையாது, கேமராவும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் HD கேமரா வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து எவ்வளோக்கு வாங்கியிருந்தோன்னு பார்த்தீங்கன்னா 1.7K வந்துருச்சு. அதோட ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ மறக்காமல் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உண்மையாலுமே வேறு லெவலில் இருக்குது. ஸோ இன்றைக்கி சாயங்காலம் ஈவினிங் ஒரு 5 மணிக்கு லைவ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ மறக்காமல் வந்து லைவ் பாருங்கள் மக்களே. கரெக்டாக